பண்ணை முறையில் மாடு வச்சிருக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக தினமும் மாட்டையும் தலையையும் கண்டிப்பாக கழுவிடணும். ஸோ அது எப்படி கழுவுறாங்க, பண்ணை முறையில் வச்சிருக்கிறவங்க என்ன மாதிரி மிஷின் யூஸ் பண்ணுறாங்க, எப்படி கழுவுறாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மெஷின் வந்து ஹை ப்ரெஷர் மிஷின். இந்த மிஷின் வச்சு தான் வந்து மாட்டையும் தரையும் கழுவுவாங்க. ஸோ இந்த மெஷினில் இந்த ப்ரெஷர் ஹை ப்ரெஷரில் அடிக்கும்போது நீங்கள் மாட்டில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே சுத்தமாக கிளியர் ஆகிடும். ஸோ பாருங்கள் இந்த மாட்டை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறாங்கன்னு. ஸோ இந்த மாட்டோட கால் பகுதி, தலைப்பகுதி, உடம்பு எல்லாமே, தரை எல்லாமே இந்த ப்ரெஷர் மிஷின் வச்சு அடிக்கும்போது சுத்தமாக க்ளீன் ஆகிடும். மாடை தினமும் க்ளீன் பண்ணணும். பண்ணை முறையில் வச்சுருக்கிறவங்க எல்லாருமே தினமும் க்ளீன் பண்ணணும். ஸோ அது வந்து இந்த பக்கம் நீங்கள் எல்லாமே தரைப்பகுதி, கால் குழாம்பு, உடம்பு பகுதி, மடிப்பகுதி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணணும். நீங்கள் முத்தின சனையாக இருக்கும்போது கொஞ்சம் பார்த்து க்ளீன் பண்ண வேண்டியது இருக்கும். இல்லை நான் வந்து அவ்வளோ முத்தின சனை இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் கேஷுவலாக க்ளீன் பண்ணலாம். நீங்கள் ரொம்ப கிட்ட போகாதீங்க. ரொம்ப கிட்ட போனீங்கன்னா வந்து மாடுக்கு ரொம்ப வலிக்கும். நீங்கள் வந்து ஓரளவு டிஸ்டன்ஸில் நின்று தாராளமாக இதை தினமுமே கழுவலாம். மாட்டை கழுவுறதுங்கிறது வந்து மாடு சுத்தமாக இருக்கும், தரை சுத்தமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்தை விட கீழே வந்து பார்த்தீங்கன்னா சாணி போட்டு சாணி மிதிச்சு ரொம்ப வலிக்கி விட ஆரம்பிச்சிடும். நாம் நடந்தாலே நமக்கு வலிக்கி விட ஆரம்பிச்சிடும். மாடுகளுக்கும் வலிக்கி விடுறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. அப்போ தினமும் மாட்டையும் தரையும் க்ளீன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு மாஸ்டிசிஸ் வராது, மடி நோய் வராது, மடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து அவ்வளோ சீக்கிரமாக வராது. அப்புறம் வந்து நீங்கள் தரையை க்ளீனாக வச்சுருக்கும் போது வலிக்கி விடுறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி. மாட்டுக்கு வந்து நிற்கிறதுக்கு ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். இப்போ தரை நீங்கள் கழுவி விடாமல் விட்டிங்கன்னா சாணி அதுக்கு மேலே அப்பி நாம நடந்து போனாலே வலிக்கு விடுற நிலமையில இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த காரணங்களுக்காக தான் நீங்கள் வந்து மாட்டையும் தரையும் கழுவணும். ஃபஸ்ட்டு இந்த மெஷின் தான் ஹை ப்ரெஷர் மெஷின். இந்த மெஷின் வந்து ஒரு பார்த்தீங்கன்னா 22,000 23,000க்கு இந்த மெஷின் அவைலபிளாக இருக்கும். இந்த மெஷின் வந்து நீங்கள் ஒரு மோட்டரோட கனெக்ட் பண்ணியிருக்கணும். ஒரு பம்பு இதில் கனெக்ட் ஆகிருக்கும். அந்த மோட்டர் வந்து இப்போ ஓடிட்டு இருக்கிற மோட்டர் வந்து 1.5 HP மோட்டர். 1.5 HP மோட்டரோட இந்த பம்பு, இந்த பெட்டு எல்லாமே அப்படியே ஒரு செட்டாக வரும். இது பேர் ஹை ப்ரெஷர் மெஷின். இந்த மெஷின் மூலிமா தான் நாம் கழுவிட்டுருக்குறோம். இது அமைக்கிற முறைன்னு பார்த்தீங்கன்னா இந்த மெஷினுக்கு பக்கத்துலேயே ஒரு ட்ரம் வச்சுக்கணும். இந்த ட்ரம்மில் வந்து கண்டினியூஸாக தண்ணி வந்துகிட்டே இருக்கணும். இந்த மெஷினில் இந்த ட்ரம்மில் இருந்து தான் இந்த மெஷினுக்கு தண்ணி போகும். ஒரு ஹோஸ்லேருந்து இன்னொரு ஹோஸில் வந்து ரிட்டர்ன் வாட்டர் வரும். ஸோ அதனால் இந்த மெஷின்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 2 ஹோஸ் போகணும். ஸோ இந்த மெஷின் வாங்கும்போதே நீங்கள் இந்த மாதிரி ஒரு ட்ரம்மும் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த ட்ரம்மில் வந்து தண்ணி ஃபில்லாக இந்த தண்ணியை எடுத்து இந்த மெஷின் வந்து ஹை ப்ரெஷரில் வெளிவிடும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி இந்த ஓஸை வந்து நீங்கள் எவ்வளோ லென்த்துக்கு வேணாலும் வாங்கி நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். நாம் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக எப்படி வந்து ஒரு பண்ணை வச்சுருந்தா எப்படி தரையாக கழுவணும், மாட்டை எப்படி கழுவுங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.